தெரியும் பணம் தெரியும் பணம் தெரியும் சொல்லிட்டு கீழே வந்து இங்க வந்து பிடிச்சு இல்ல பணம் தெரியுமா பணம் தெரியாதா எவ்வளவு போடணும்னு பாத்துட்டு இருக்கு போடு 3 மினிட்ஸ்ல பண்ணிடலாம். ஏதாவது ஒரு பெண் டேப்லெட் உயே அந்த கல்யாணம் இன்னும் நடக்கல. சாக்லேட் விட்டுட்டு இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலையன்னு வாய் போட்டு வச்சிட்டு எவ்வளவு 100 கிராம் இப்படி போய் வரல. ராமா கொஞ்ச நேரம் இருண்டா காமா. இது என்ன அதுக்கப்புறம் பட்டர் 3.5 கப்னா எவ்வளவு? 1 கப் தான் இது. நீ ஸ்கூலுக்கே போனது இல்லையாடா? பேக்கிங் சோடா இது சும்மா ஒரு ஷோ. எனக்கு கால் வலிக்குது. உட்காரும் போது பார்த்து உட்காரணும். இது உடைச்சிருக்கான். இதுதான் மண்டையிருக்கான். உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்திருக்கு. உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.